இன்னைக்கு எவன் என்னென்ன ஸ்டேட்டஸ் போட்டுருக்கான்னு தெரியலையே, பாப்போம். இவன் போன மாசம் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானே, மஞ்சத்தாளி அவ கழுத்துல முடிச்சுக்க ஆசை. ஏதோ நம்புது. அத்து, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்னும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை. அது எவன் அட்வைஸ் பண்ண அவனுக்கு மெசேஜ் பண்ண வேண்டியதானே? எதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறீங்க? ஸ்டேட்டஸ்ல கொலா சண்டை போட்டுக்கிறாங்க. அத்து, என் ஆளு குடிச்ச டீ கப்பு சுட்டுட்டேன், வாழ்க்கையில பண்ண முதல் திருட்டு. என் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஸ்டேட்டஸ் ஹைட் பண்ண வச்சுக்கிறேன் பத்தியா? அதான் நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் போடும், டுடே நோ ஸ்டேட்டஸ். எவன மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறானே, மச்சான் சென்ட் பண்றான். அடா பாவீங்களா, பாட்டை போட்டாதான் சென்ட் பண்ணுன்னு கேக்குறீங்க, இதையுமாடா?